வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சுராஜ் 815 FE, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 55 HP கேட்டகரி வண்டி, 2014 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு வந்து புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பரு பெட்டுக்கு ஃபுல் செட்டாக அவைலபிளாக இருக்குது. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனு, ஷேர் ஓட்டாத வண்டி. டயர்னாலும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து kirloskar இன்ஜினு. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷன். இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறாங்க. ரேட்டு ஃபிக்ஸடில், நேரில் வந்து பேசினா அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர். நேரடி விவசாயிட்டு தான் இருக்குது. அவருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 750க்கு 16 டயர் வரும். ரியரில் வந்து 16.9க்கு 28 பெரிய டயர் வரும். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு அவைலபிளாக இருக்குது. kirloskar இன்ஜின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக RPM ட்ராப் இல்லாமல் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து கொடுக்கும்.